புக்கில் வந்து there are different themes and it talks about stress, suffering and pain and little bit of spirituality also and எல்லா ரிலீஜியன் வந்து இதை பற்றி நாங்கள் எக்ஸ்டென்சிவாக ரிசர்ச் பண்ணி த மெயின் தீம் ஆஃப் த புக் இதோட புக்கோட மெயின் தீம் வந்து கைடிங் இண்டிவிஜுவல்ஸ் டு பி பெட்டர் ஹியூமன் பீயிங். ஸோ இதில் இட் இஸ் ஜஸ்ட் லைக் a book which can give நிறைய ஐடியாஸ் கொடுக்கும். நிறைய பேர் இதை படிக்கணும். புத்தகம் படிக்கிறது வந்து இட்ஸ் குட், நல்லது வந்து புத்தகம் படிக்கிறது. இந்த புக் இந்த ஸ்கைமாங் புத்தகம் ஒரு நல்ல புத்தகம். இதை படிக்கிறதால வந்து நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் தட் இஸ் வாட் த புக் இஸ் ஆல் அபவுட். அண்ட் please read this book and support Mr. Sharath Singh so that read and imbibe, and a book that we can keep by our side always, because there's always something that you pick up and learn from the book. And I'd really like to congratulate him. It's written with so much இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ பிளாக்பஸ்டர் மூவிஸ், அதுவும் 1+, 2+, 3+, மல்டி+ லாங்குவேஜஸ்லயா? எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ், பிராண்ட் நியூ வெப் சீரிஸ், இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்க ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா OTT-ய விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT Plus டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க. OTT Plus, இதுல எல்லாமே பிளஸ். எழுதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேடம் வித்யா கஜபதி ராஜீவ் சிங், இஸ் எக்ஸலன்சி ப்ரொஃபஸர் ஜே ரங்கநாதன் சார் வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அறிமுகப்படுத்தியிருக்கோம். புக்கில் வந்து நாங்கள் இன்றைக்கி 7ஆம் தேதி ஜனவரி 7ஆம் தேதி. ஸோ எப்போவுமே நியூ இயர் ரெசல்யூஷன் வச்சு எதாவது வந்து மாறணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த மாற்றம் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி எல்லாருக்கும் புரியுது. ஸோ நாங்கள் நியூ இயர் ரெசல்யூஷன் 1ஆம் தேதி வச்சா 10ஆம் தேதிக்குள்ளே அது அப்படியே மாறிடும். ஸோ அதை எப்படி நாங்கள் அதை சஸ்டெயின் பண்ணுறது, இன்னொன்று இன்றைக்கி இருக்கிற ஸ்ட்ரெஸ், சஃபரிங், பெயின் அதை எப்படி ரெடியூஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த புக்கில் எழுதியிருக்கோம். இது ஐ எம் ஷரத் சிங், ஐ எம் த ஃபர்ஸ்ட் டைம் ஆத்தர். அண்ட் இந்த புக்கில் வந்து there are different themes and it talks about stress, suffering and pain and little bit of spirituality also and எல்லா ரிலீஜியன் வந்து இதை பற்றி நாங்கள் எக்ஸ்டென்சிவாக ரிசர்ச் பண்ணி த மெயின் தீம் ஆஃப் த புக் இதோட புக்கோட மெயின் தீம் வந்து கைடிங் இண்டிவிஜுவல்ஸ் டு பி பெட்டர் ஹியூமன் பீயிங். ஸோ இதில் தேர் லாட் ஆஃப் சேஞ்சஸ் இன் மீ தேர் ஆர் லாட் ஆஃப் சேஞ்சஸ் இன் மீ. ஸோ அதனால் அதை தீமாக வச்சுட்டு we have come up with this book saying okay, whatever is there, the changes which have been good, I want to tell this to the world. And so today we have released the book and it's available in all the online platform like Amazon, Flipkart and other social media platforms, online platforms. So you can buy the book and give us your review. The main theme of the book அதுதான் மாற்றம் எப்படி மாறுறது, அது கம்ப்ளீட் டீட்டெயில் இருக்குது. எப்படி ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, நல்ல ஹேபிட்ஸ் எப்படி ஃபார்ம் பண்ணுறது, அது எப்படி சஸ்டெயின் பண்ணுறது த்ரூ அவுட்னு சொல்லி அது ஒரு தீம் இருக்குது. ஸோ திஸ் இஸ் வாட். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்கைமாங் புத்தகம் வந்து ஒரு நல்ல புத்தகம். இதை வந்து R.R.Sharath Singh எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து வாட் இஸ் ஃப்யூச்சர், வாட் இஸ் டெஸ்டினி, வாட் இஸ் விஷன், எப்படி வந்து சொசைட்டி கொண்டு போகிறது, எப்படி ஹியூமன் பீயிங்ஸ் வந்து கேன் பி அ பார்ட் ஆஃப் த சொசைட்டி, how they can that be an example. இதை பற்றி தான் நிறைய சாப்டர்ஸில் அவர் நிறைய அழகாக பேசியிருக்காரு. இதை படிக்கிறதால வந்து யூ லேர்ன் அ லாட். இட் இஸ் ஜஸ்ட் லைக் a book which can give நிறைய ஐடியாஸ் கொடுக்கும். நிறைய பேர் இதை படிக்கணும். புத்தகம் படிக்கிறது வந்து இட்ஸ் குட், நல்லது வந்து புத்தகம் படிக்கிறது. இந்த புக் இந்த ஸ்கைமாங் புத்தகம் ஒரு நல்ல புத்தகம். இதை படிக்கிறதால வந்து நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். And that is what the book is all about. And please read this book and support Mr. Sharath Singh so that he will write more books in the future. We want more authors. That reading is easy but writing is so difficult, and he has written a book. So நம்மலாம் support பண்ணணும். Let him write a lot
so that society will benefit and the world will benefit a lot. Thank you so much. I'd like to congratulate R.R.Sharath Singh for this wonderful book that he has written. And I think it looks like a small book, but there's so much in it for all of us to read and imbibe. And a book that we can keep by our side always, because there's always something that you pick up and learn from the book. And I'd really like to congratulate him. It's written with so much clarity and so much simplicity that he makes everything sound so simple that we can easily absorb and learn from this. Congratulations, sir. Thank you. இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ் 5+ OTT 800+ blockbuster movies 1+, 2+, 3+, multi+ languages exclusive movies, brand new web series, interesting ஆன short movies இப்படி நிறைய பிளஸ். வெயிட் இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா OTTs விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற OTT பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க. OTT பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க. என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க OTT பிளஸோட.